ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டீப் கேர். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிக்கன் ஸ்டார்டர் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ராகன் சிக்கன் ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்ப்போம். நான் ஒரு 1/2 கிலோ சிக்கனை இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவரு, முட்டை, கொஞ்சமாக சால்ட் அண்ட் பெப்பரும், கொஞ்சமாக பேக்கிங் பவுடரும், கொஞ்சம் தண்ணியும் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிக்கனில் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சாஸுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சிக்கனில் ஒரு பெரிய பவுலில் மாற்றிட்டு அதுக்கு நம்ம இந்த சால்ட்டும் பெப்பரையும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதில் முட்டையும் நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், பேக்கிங் பவுடர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ் வச்சுருவோம். முட்டையை உடைச்சி ஊற்றியாச்சு. அது கூட மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், பேக்கிங் பவுடரும் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா முட்டை சேர்த்துருக்கிறதுனால அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் கோட்டாக ஹெல்ப் பண்ணும். இருந்தாலும் இது பத்தாது, அதனால கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுடுவோம். அது ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சாஸுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம், கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ், கொஞ்சம் சில்லி சாஸ், சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், கொஞ்சமாக கார்லிக்கும், நம்ம காரத்துக்கு ஏற்கனவே சில்லி சாஸ் வேறு இருக்குது, சால்ட் பெப்பர் வேறு நிறைய ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான். ஒரு 5 to 6 காஞ்ச மிளகாவை 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் சூடான உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒரு ஸ்ட்ரிப்பாக எடுத்து, எண்ணெய் ரொம்ப சூடாக வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், மீடியமில் இருந்தால் போதும். இதாட்ட டக்குன்னு வெளியில் கரிஞ்சிரும், உள்ள நம்மளுக்கு குக் ஆகாது. பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நம்ம எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். நம்ம சிக்கன் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரியும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக அந்த எண்ணெயை நம்ம கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பூண்டு, இந்த காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா சிவக்கிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், குடமிளகா ரெண்டுத்தையும் போட்டு லேசாக கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் செஞ்சுக்கணும். லேசாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சாஸ் எல்லாத்தையும் இதில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க சாஸ் எல்லாம் ஊற்றிடலாம். சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக சால்ட்டும், இந்த சாஸுக்கு தேவையான சால்ட்டும் கொஞ்சமாக சுகரும் போட்டுக்கலாம். இப்போ சுகர் போட்டுருக்கேன். இந்த சாஸுக்கு தேவையான சால்ட்டு போட்டுருக்கோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணும்போது நிறைய சால்ட் பெப்பர் போட்டோம். டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு கேஷ் ஊற்றி போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்துலேயும் சாஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட ட்ராகன் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச இந்த ட்ராகன் சிக்கன் ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபியை லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இதோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ட்ராகன் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே சூப்பராக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கன் ஸ்டார்டரை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ஜாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய்.